ஃபெஸ்டுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாமா? எதுக்கும் பயப்படாதீங்க, இன்னும் மழை பெய்ய ஆரம்பிக்கல. நல்லா வாய வச்சப்போ அதுக்குள்ள மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பரவாயில்ல விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்திலே இது நின்னுடும். சந்தோஷம். மழை வந்துச்சு. ஜாலி. ஷின்சான் மழையில நனையாத. சாரை டிஸ்டர்ப் பண்ணாத நேனி. இந்த சாக்க வச்சாது அவரு குளிக்கட்டும் விடு. நான் இந்த மழையிலயாவது குளிக்கிறேன், நீ அது கூட குளிக்க மாட்டேங்கிறிய கச்சாமா. நம்மளும் ஒரு குளியல போட்டுருவோம்.